ஹாய் guys, நம்ம இந்த வீடியோவில் நமக்கு ஏன் விக்கல் வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். யாராவது நம்மளை பற்றி யோசிக்கிறனால தான் விக்கல் வருதா அப்படிங்கிறத பற்றிலாம் எனக்கு தெரியாது. ஆனால் சயின்டிஃபிக்காக என்ன அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த விக்கல் எதனால் வருதுன்னா டயாஃப்ரம் அப்படின்னு நம்மளோட லங்ஸுக்கும் ஸ்டமக்குக்கும் நடுவில் இந்த டயாஃப்ரம் இருக்குமா. இந்த டயாஃப்ரம் டாம் ஷேப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கூம்பல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது என்ன ஷேப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிற இந்த டயாஃப்ரம் என்ன பண்ணுமா, நம்ம இன்ஹீல் பண்ணும்போது சுருங்குமா, அதே மாதிரி நம்ம எக்ஸ்ஹீல் பண்ணும்போது அதோட சாதாரண நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்க டயாஃப்ரமை தடுக்கிற மாதிரி எனக்கு சோறு தண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சாப்பிட்டு விக்குன்னு சாப்பிட்டா இந்த டயாஃப்ரமை போய் அந்த சாப்பாடு ஒரு மாதிரி நின்று அடைச்சிக்குமா. அப்போ இந்த டயாஃப்ரமுக்கு டிஸ்கம்ஃபர்ட் ஆகி அதோட எக்ஸஸ் ஏரை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல போட்டு அமுக்கிறதால தான் நமக்கு விக்கல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விக்கல் இதனால மட்டும் வர்றது கிடையாது, இன்னும் வேறு சில காரணங்கள் இருக்குதான். அதெல்லாம் என்னன்னா, நம்ம நிறைய சாப்பிட்றத பற்றி சொல்லியாச்சு. இன்னொன்று நம்ம எமோஷ்னலாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோனாலோ இல்லை டெம்பரேச்சர் டக்குன்னு சேஞ்ச் ஆச்சுனாலோ நம்மளுக்கு இந்த மாதிரி விக்கல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவிங்கம் அதிகமாக சாப்பிட்டோனாலோ இல்லை யாரை வாய் வழியாக எடுத்துக்கிட்டோனாலோ நமக்கு விக்கல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வர்ற விக்கலை என்னென்னலாம் பண்ணால் தடுக்கலாம் தெரியுமா? ஷாக்கு கொடுத்தா தடுக்கலாம், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்னொன்று ஜீனி, சுகரை வாயில போட்டால் தடுக்கலாமா. லெமன் இல்லாட்டினா வினிகரை கொஞ்சமாக சாப்பிட்றதால தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப நல்லது கிடையாது. வினிகர் சாப்பிடாதீங்க, லெமன் வேணால் சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மூச்சை அப்படின்னு கொஞ்சம் நேரம் பிடிச்சி வச்சுருந்தாலும் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக ரொம்ப நேரம் பிடிச்சிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது இந்த மாதிரி புதுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். தேங்க்யூ.